ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு EMS Zone. நான் தான் உங்கள் சித்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த உஷா டேபிள் ஃபேனை சர்வீஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து சுவிட்ச் போட்டு ரன் பண்ணால் ஒயின் சவுண்டு தான் வருது. ஸோ எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து இதை டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ அசம்பிள் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபேன் ஹம்மிங் சவுண்டு வரத்துக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஷாஃப்ட் நான் வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்குறேன், லீஃப் போட்டு ரொட்டேட் பண்ணி பார்க்குறேன், அப்பயும் வந்து டைட்டாக இருக்குது. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒன்று ஷாஃப்ட் வந்து வளைஞ்சிருக்கணும், இன்னொன்று புஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ ரெண்டு விஷயம் தான். அந்த புஷ்ஷில் வந்து ஏதாவது மக் இருந்தால் கூட, அதாவது அழுக்கு இருந்தால் கூட, ஸோ நமக்கு வந்து ரொட்டேட் ஆகாது. தென் இப்போ பார்த்தோன்னா நம்ம பாடியிலேருந்து மோட்டர் தனியாக கழட்டி எடுத்துடும். ஸோ கியர் பாக்ஸில் பொறுத்த வரைக்கும் நிறைய டஸ்ட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த டஸ்ட் எல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா, நான் போய் புஷ்ஷில் உட்காந்துருக்கோம். ஸோ அதுதான் பிரச்சனையாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மோட்டர் கழட்டுறதுக்கு நமக்கு 6/7 ஸ்பேனர் எடுத்துக்கும். ஸோ அதே போல் நமக்கு வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கும். அதில் இருக்க 4 போல்ட்டையும் நட்டையும் நம்ம வந்து கழட்டிக்குவோம். ஸோ இப்போ கழட்டணும் அப்படின்னா ஃப்ரண்ட் கப் இருக்கு இல்லையா, ஸோ இதை நம்ம ரிமூவ் பண்ணோம். ஸோ இது வரல அப்படிங்கிற பட்சத்தில் லைட்டாக ஷாஃப்ட்டில் வந்து எம்ரி ஷீட் தேய்க்கும் போது அதில் இருக்க ரஸ்டெல்லாம் போயிடும். ஸோ ஈஸியாக நம்ம வந்து கழட்டி எடுத்துடலாம். ஸோ இந்த அடுத்து வந்து கோர் எடுக்கணும். ஸோ கோர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், முடியல. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மக்கு வந்து உட்காந்துருக்கு. ஸோ அந்த ரோட்டர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது மக்கு வந்து உட்காந்துருக்கு. ஸோ எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு புஷ் தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த கியர் பாக்ஸை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளால் அந்த ரோட்டரை வந்து கழட்ட முடியும். ஸோ ரோட்டரில் பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த புஷ்ஷில் வந்து தெரியும் உங்களுக்கு நிறைய அந்த மக்கு உட்காந்துருக்காது. ஸோ இது என்னாகும் அப்படின்னா சுத்த விடாது. ஸோ இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கழட்டும் போது அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த இடத்துல வந்து ரொம்ப ப்ரௌனாக தெரியும். ஸோ இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் ஒயிட்டாக இருக்குது, பின்னாடி ப்ரௌனாக இருக்குது. ஸோ இந்த பின்னாடி இருக்க கப்பில் இருக்க இந்த புஷ்ஷு தான் வந்து ரொம்பவே உள்ள மக்கு அடைஞ்சு என்ன இருக்குது அப்படின்னா ஸ்க்ராட்ச் ஆகி இதாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, புது புஷ் 2 மாற்ற போகிறோம். ஸோ மாற்றுறதே என்ன பண்ண போகிறோம்னா, காப்பர் புஷ்ஷாக மாற்ற போகிறோம். ஸோ இந்த மாதிரி காப்பர் புஷ் மாற்றும் போது ஈஸியாக நமக்கு வந்து செட்டில் ஆகும், லைஃப்பும் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பல்லு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதாவது 3 கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கிளிப்பை கழட்டினோன்னா ஒரு கப்பு கழட்டிடலாம். அதே போல் ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் ஒன்று கழட்டலாம். ஸோ இதை பார்த்திங்கன்னா அதில் வந்து அது காட்டன் வாஷர், அது ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஸோ இந்த புஷ்ஷை நம்ம கழட்டி எடுத்துருவோம். ஸோ புது புஷ்ஷை நம்ம மாற்றுறதுக்கு லைட்டாக தொடச்சிக்கலாம். இது வந்து புது காட்டன் வாஷர், அதே போல் புது புஷ்ஷு காப்பர் புஷ்ஷு. ஸோ இந்த காப்பர் புஷ்ஷை இந்த மாதிரி வச்சுட்டு, அதே போல் இந்த காட்டன் வாஷர் இந்த மாதிரி வச்சுட்டு அதில் வந்து லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். எதுக்காக அப்படின்னா ஒரு ஃப்ரீ ரொட்டேஷனுக்காக. இந்த காட்டன் வாஷர் எதுக்காக அப்படின்னா, நமக்கு வந்து அந்த புஷ்ஷை வந்து சாஃப்டாக பிடிச்சிக்கும், ரொட்டேட் பண்ணாலும் ஈஸியாக வந்து ரொட்டேட் ஆகிறதுக்காக, ஃப்ரீயாக பிடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காட்டன் வாஷரில் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆயில் விட்டு இந்த மாதிரி மேலே இருந்த ஸ்ப்ரிங் வாஷர் நம்ம வச்சுட்றோம். ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே இந்த அரஸ்டிங் கப் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கப்பை வச்சுட்டு அந்த கிளிப்பை நம்ம வந்து ஃபுல்லாக மூணையும் வந்து மறுபடியும் அதே போல் அழுத்தி விட்டுறோம். ஸோ அழுத்தி விட்டால் அவ்வளோதான், நம்மளுடைய புஷ் மாற்றக்கூடிய வேலையே முடிஞ்சு போச்சு. ஈஸியாக நம்ம வந்து மாற்றிட்டோம். அதே போல் அந்த 3 கிளிப்பு நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது லேஸாக ஓப்பன் பண்ணிக்கணும். ரொம்ப அதிகமாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது உடைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். அதே போல் இப்போ நம்ம பேக்கப் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் கப்லேயும் நம்ம வந்து புஷ்ஷை மாற்றிக்கலாம். ஸோ அதே ப்ராசஸ் தான். இதுலேயும் 3 கிளிப் இருக்குது, ஓப்பன் பண்ணுறோம், கப் இருக்குது. அந்த காட்டன் வாஷரில் நமக்கு வந்து ஃபுல்லாகவே போயிடுச்சு. அண்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு காப்பர் புஷ் வச்சுக்கிறோம். அந்த வாஷரில் வந்து ஆயில் கொஞ்சமாக வெட்டுக்கிறோம். எதுக்காக அப்படின்னா ஃப்ரீ ரன்னிங்காக. அதே போல் வாஷர் வச்சுக்கிறோம். இந்த கப்பை வந்து நம்ம போட்டு கிளிப்பை வச்சு அரெஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ அவ்வளோதான், வேலையே முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, மோட்டரை வந்து அசம்பிள் பண்ணிடலாம். அண்ட் ரோட்டரில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த அதாவது ரஸ்ட்டாக இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரஸ்ட்டை என்ன பண்ணுறோம் அப்படின்னா எம்ரி ஷீட்டை வச்சு நம்ம பக்காவாக க்ளீன் பண்ணிக்கிறோம். ரோட்டரில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு கூலிங் பர்பஸ்க்காக தான். ஸோ அந்த ஃபேனையும் நம்ம வந்து கழட்டிடலாம், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடலாம். அந்த ரோட்டரில் பார்த்திங்கன்னா எம்ரி ஷீட் போட்டு நல்லா அந்த ஷாஃப்ட்டில் வந்து அந்த ரஸ்ட்டெல்லாம் போகிற அளவுக்கு லேஸாக ஆயில் போட்டு க்ளீன் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதுமானது. இப்போ நமக்கு இந்த இதெல்லாம் போட்டு லேஸாக ஆயில் வச்சுட்டு மறுபடியும் அதெல்லாம் அசம்பிள் பண்ணிவிடுவோம். தேவையான வாஷர்ஸ் எல்லாமே நம்ம அதே போல் செட்டப் போட்டுக்கலாம். வாஷர் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, முன்னையும் பண்ணி நமக்கு அட்ஜஸ்ட் ஆகாமல் ஃப்ரீ ரன்னிங்காக தான் இருக்கணும், இல்லாட்டி லொடன்னு சவுண்ட் வரும். ஸோ இந்த கியர் பாக்ஸையும் நம்ம வந்து பக்காவாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே அசம்பிள் பண்ண போகிறோம். காயிலையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். காயில் எதுவும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம். பத்திரமா எடுத்து வெளியே வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட எல்லா பார்ட்ஸையும் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அசம்பிள் தான் பண்ண போகிறோம். ஸோ பின்னாடி கியர் பாக்ஸை நம்ம வந்து பேக் கப்பில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு 3 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த 3 ஸ்க்ரூவையும் பக்காவாக நம்ம போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கியர் பாக்ஸ் எப்படி மாற்றுறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
இப்போ ரோட்டர் அடுத்து அசம்பிள் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து காயில் வந்து அதாவது வைண்டிங் கோர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கோர் செட்டப்பை நம்ம வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் கப்பு, ஸோ ஃப்ரண்ட் கப்பையும் போட்டு நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு நமக்கு இருந்த அந்த 4 போல்ட் நட்டையும் போட்டு பக்காவாக லாக் பண்ணிடுறோம். ஆல்ரெடி ஒரு டேபிள் ஃபேனோட ரெசிஸ்டன்ஸ் மாற்றின வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா மோட்டரோட எல்லா போல்ட்டையும் நம்ம போட்டு லாக் பண்ணிட்டோம் பக்காவாக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஷாஃப்ட் சுற்றி பார்க்குறேன். ஸோ சூப்பராக ரன் ஆகுது. முன்ன கையில் சுற்றும் போதே நமக்கு வந்து ரன் ஆகலை. ஸோ இப்போ நம்ம புது புஷ் மாற்றினதுக்கப்புறம் சூப்பராக ரன் ஆகுது. ஸோ எங்கெங்கே என்னென்ன அசம்பிள் பண்ணமோ எல்லாமே பக்காவாக நம்ம அசம்பிள் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம சப்ளை கொடுத்து ரன் பண்ணும்போது சூப்பராக வந்து ரன் ஆகுது. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அழகாக வந்து ஃப்ரீயாக ரன் ஆகுது. ஸோ இதுதான் நமக்கு வேணும். புஷ்ஷை மாற்றினதுக்கப்புறம் நமக்கு வந்து சரியாயிடுச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பராக நமக்கு வந்து ஃபேன் ரன் ஆகுது. இப்போ நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம் பாடியோட. ஸோ மோட்டரில் ஃப்ரண்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷாஃப்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஷாஃப்ட் வந்து பாடியில் வந்து ஒரு ஹோல் இருக்கும். ஸோ அந்த ஹோலில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த அதில் ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரூவையும் போட்டு லாக் பண்ணிடலாம். அதே போல் கியர் ராடு ஒன்று இருக்கும். ஸோ அந்த பட்டையாக இருக்கும். ஸோ அந்த பட்டையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதே போல் வச்சு லாக் பண்ணிடுறோம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து மோட்டர் ஃப்ரண்ட் கப்பில் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் ஒன்று போடுற மாதிரி இருக்கும். அந்த ஷீட் எதுக்காக அப்படின்னா பேக்கில் வந்து ஒரு டூம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த டூமை வந்து கரெக்டாக வந்து லாக் பண்ணிக்கிறதுக்காக தான். அதில் வந்து ஒரு 4 டீத் இருக்கும். ஸோ அந்த 4 பல்லையும் கரெக்டாக வந்து வச்சு லாக் பண்ணிடுறோம். அதே போல் கியர் பாக்ஸோட பட்டனையும் வந்து ஸ்க்ரூ பண்ணிடலாம். அண்ட் ஷாஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார்டு பின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்காக அப்படின்னா நம்மளுடைய லீஃப் வந்து பிடிச்சிக்கிறதுக்காக. ஸோ பேக் ரிங்கு அதில் வந்து ஒரு நட்டு, அதே போல் லீஃபு அதுக்கு ஒரு நட்டு, அப்புறம் வந்து ஃப்ரண்ட் ரிங்கு அது போட்டு ஒரு பெல்ட்டு. ஸோ இந்த 3ஐயுமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பக்காவாக நம்ம வந்து போட்டு டைட் பண்ணிடுறோம். ஸோ அதுதான் இதில் வந்து லைட்டாக ஸ்க்ரூ பண்ணி ஓட்டணும் அப்படின்னா ஃபேன் வந்து பக்காவாக ரன் ஆகுது. ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். தேங்க்யூ, பை பை, நெக்ஸ்ட் வீடியோ, பை.